பல்லு வலினாலே எல்லாரும் என்ன நினைக்கிறோம்? பல்லு சொத்தையா இருக்கு. அதனாலதான் பல்லு வலிக்குதுன்னு நினைக்கிறோம். ஆனா நெறைய கேசஸ்ல அப்படி இல்ல. சோ ரியல் ப்ராப்ளம் என்னன்னு தெரியுமா? ஸ்ட்ரெஸ். உங்களுக்கே தெரியாம நெறைய டைம் நீங்க பல்ல கடிக்கிறீங்க. எதனால தெரியுமா? ஸ்ட்ரெஸ் தாங்க காரணம். சோ இந்த மாதிரி நம்மளே அறியாம பல்ல கடிக்கிற கண்டிஷனுக்கு நாங்க பிரெக்சிசம்னு சொல்லுவோம். சோ இந்த மாதிரி கண்டிஷன்ஸ் இருக்கவங்களுக்கு ஸ்டார்டிங் எப்படி இருக்கும்னா தலைவலிக்கும், சம்டைம்ஸ் ஜா பெயின் இருக்கும், சம்டைம்ஸ் பல் கூச்சம் கூட நீங்க ஃபீல் பண்ணலாம். உங்க பேஸ்ட மாத்துறதோ இல்ல உங்க பிரஷ் மாத்துறதோ இதுக்கு சொல்யூஷன் இல்ல. ஒரே சொல்யூஷன் அவங்களோட டென்டிஸ்ட் நீங்க விசிட் பண்ணணும். சோ உங்க ஸ்ட்ரெஸ் யார் கண்டுபிடிக்கலனாலும் உங்க பற்கள் கண்டுபிடிச்சிரும். சோ உங்க பற்களை